ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு மிஸ்ஸஸ் குரு டைம். நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது குழந்தைங்களுக்கான ஒரு கிராஃப்ட் தாங்க. அதுவும் அந்த கிராஃப்ட்லேருந்து குழந்தைங்க என்ன கற்றுக்குறாங்க, எப்படி லேர்ன் பண்ணுறாங்க அப்படின்றதையும் நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு நான் இந்த மாதிரி பால் பாட்டிலோட மூடி, வேஸ்ட் வாட்டர் பாட்டிலோட மூடியெல்லாம் எடுத்திருக்கேன். இந்த மூடி தயிர்லாம் சின்ன சின்ன கண்டெய்னர் பாக்ஸில் வரும் இல்லைங்களா, அதனோட மூடி. அந்த மூடி மட்டும் இல்லாமல் எந்த மூடியை வேணால் நம்ம இது மாதிரி கொஞ்சம் பெரிய மூடியை நம்ம எடுத்துக்கலாம். நான் இன்றைக்கி தயிர் பாட்டிலோட மூடி எடுத்திருக்கேன். ஈவன் பிளாஸ்டிக் பிளேட் கூட நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இந்த ரெண்டு முடியும் நான் க்ளூகன் யூஸ் பண்ணி நான் ஒட்டிக்கிறேன். நான் இங்கே அக்ராலிக் கலர் எடுத்திருக்கேன். அதில் லெமன் எல்லோ கலர் எடுத்து நான் பெயிண்ட் பண்ணிகிட்டு இருக்கேன். நீங்கள் எந்த கலர் வேணால், எந்த பெயிண்ட் வேணால் இதுக்கு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். எல்லா மூடிக்கும் பெயிண்ட் பண்ணிவிட்டு அது கொஞ்சம் நேரம் காய விட்டுக்கலாம். அதுக்கப்புறம் ஏற்கனவே பெயிண்ட் பண்ண இந்த பெரிய மூடிக்கு சென்டர் பாயிண்ட்டை நம்ம மார்க் பண்ணிக்கலாம். அப்போ தான் நம்ம முள்ளை அதில் பாயிண்ட் அவுட் பண்ண கரெக்டாக இருக்கும் நம்மளுக்கு. அப்புறம் ஒரு ஃபோம் ஷீட் பிளேட் எடுத்திருக்கேன். இதை கடையில் வாங்கணும்லாம் அவசியம் கிடையாது. நம்ம வீட்டில் ஏதாவது சேலட்லாம் வெளியே வாங்குகிறோம், இல்லை இந்த ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ் அது மாதிரிலாம் ஏதாவது வாங்குகிறோம் அப்படின்னா இந்த மாதிரி போர்டு கிடைக்கும். அதை தூக்கி போடாமல் வச்சுருந்து அதில் கூட நம்ம இந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். நம்மளோட அந்த பெரிய முடியோட சென்டர் பாயிண்டில் ஒரு ஹோல் போடணும். அதுக்கு நான் ஒரு கம்பியை நல்லா ஹீட் பண்ணி அதில் ஒரு ஹோல் போட போகிறேன். நீங்கள் ஏதாவது ஸ்க்ரூ ட்ரைவர் இல்லைனா சிசர் அது மாதிரி கூட வச்சு இதை நம்ம இந்த இடத்துல ஹோல் பண்ணிக்கலாம். இப்போ எல்லா மூடியிலையும் நான் நம்பர்ஸை பெயிண்ட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். இங்கே பெயிண்ட் பண்ணணும்னு அவசியம் கிடையாது. நிறைய நம்பர்ஸ் ஸ்டிக்கர்ஸ், நிறைய கிளிட்டர்ஸ் ஸ்டிக்கர்ஸ்லாம் நிறைய விற்கிது நம்பர்ஸில். அதை வாங்கி கூட நம்ம இங்கே பேஸ்ட் பண்ணிக்கலாம். நான் ஏன் பெயிண்ட் பண்ணுறேன் அப்படின்னா, நான் ஸ்டிக்கர்ஸ் பேஸ்ட் பண்ணேன்னா என்னோடய குழந்தைங்க அதை பிக்கிறதுலேயே பிச்சு போடுறதுலேயே ரொம்ப ஆர்வமாக இருப்பாங்க. அதனால தான் நான் இங்கே பெயிண்ட் பண்ணிகிட்ருக்கேன் எல்லா நம்பர்ஸையும். கொஞ்சம் பெரிய பசங்களாக இருந்தாங்க அப்படின்னா உங்கள் வீட்டில் நீங்கள் ஸ்டிக்கர்ஸை டேரெக்டாக வாங்கி ஒட்டிக்கலாம். நம்மளுக்கு டைமும் சேவ் ஆகும், இன்னும் பார்க்குறதுக்கு நல்ல அழகாகவும் இருக்கும்.
இப்போ பின்னாடி வந்து அந்த எக்ஸஸான குண்டூசி வந்து நீட்டிக்கிட்டு இருக்கும். அதை வந்து ஒரு கட்டிங் பிளேயரில் சுற்றி வச்சு நல்லா வந்து மடக்கி விட்டுடுங்க. அப்போ தான் வந்து கையில் குத்தாமல் இருக்கும். அது கீழே விழாமல் இருக்கிறதுக்காக நான் க்ளூகன் யூஸ் பண்ணி நல்லா அதை வந்து ஸ்டிக் பண்ணிக்கிறேன். இப்போ பாருங்கள் நல்லா ஸ்டிக் ஆகிடுச்சு. பாருங்கள் எவ்வளோ அழகாக வால் கிளாக் ரெடி ஆகிடுச்சு. இதை வாலில் குழந்தைங்களுக்கு எட்டுற அளவுக்கு நம்ம பிளேஸ் பண்ணிட்டோம்னா குழந்தைங்களே ரொம்ப இன்ட்ரெஸ்டாக டைம் கற்றுக்க ஆரம்பிப்பாங்க. நம்மளுக்கும் குழந்தைங்களுக்கு சொல்லிக் கொடுக்கறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இந்த கிராஃப்டை குழந்தைங்க கூட செய்யலாம். இந்த மாதிரி சின்ன சின்ன கிட்ஸ் கிராஃப்ட் மற்றும் டிராயிங்ஸ் நம்ம சேனலில் கண்டினியூஸாக வரப்போகுது. மறக்காமல் நம்ம சேனலை லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. நன்றி.